ஹலோ ஆல், வெல்கம் பேக் டு மாலைப்பொழுது யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரீத்தி ஆஸ்ட்ரா வெட் கிரைண்டரோட டெமோ அண்ட் அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதை அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். ப்ராடக்ட் டேமேஜ் எதுவும் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக நான் முன்னாடியே ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ சில இதிலலாம் கவர் இல்லைன்னு பார்க்காதீங்க. மோஸ்ட்லி எல்லாமே நீட்டாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா வெட் கிரைண்டருக்குன்னு தனி பாக்ஸு, அதில் பாட்டம் அண்ட் ட்ரம், கிரைண்டரோட கல் எல்லாமே இந்த பாக்ஸில் இருக்குது. இந்த கிரைண்டரில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்திங்கன்னா, நம்ம மோட்டருக்கு மேலே ட்ரம் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக ஆக்குப்பை ஆகும். அது மட்டும் இல்லாமல் ட்ரம்மில் 2 பக்கமும் ஹேண்டிலும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நமக்கு அது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்குது. இன்னொரு செப்பரேட் பாக்ஸில் மாஸ்டர் செஃப் ஜாரோடது கொடுத்துருக்காங்க. இதோட யூசர் மேனுவல் இது. இந்த ப்ரீத்தி ஆஸ்ட்ராவில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கிரைண்டர், வெஜிடபிள் கிரேட்டர் அண்ட் ஸ்லைசர், அது போக ஆட்டா நீடர், அப்புறம் சிட்ரஸ் ஜூஸர், இது எல்லாமே இதில் இருக்குது. இதில் நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குன்றதுனால தான் நான் இந்த ப்ராடக்டை செலக்ட் பண்ணேன். ஸோ கிரைண்டர்னால் மாவாட்டுறதுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் இது நமக்கு பெட்டர் ஆப்ஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் ப்ரீத்தி ஆஸ்ட்ரா செலக்ட் பண்ணேன். இதில் ஒரு ப்ராடக்ட்டும் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை நம்ம டெமோவில் பார்க்கலாம். இது பாருங்கள், எனக்கு கிச்சனில் செல்ஃபில் வைக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸ்பேஸ் ஒரு மிக்ஸி வைக்கிற அளவுக்கு தான் எடுக்குது. இதில் சிங்கிள் ஒரே ஒரு பட்டன் தான். இது மேலே எக்ஸ்ட்ரா அடாப்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க மாஸ்டர் ஜார் யூஸ் பண்ணுறதுக்காக. இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கிரைண்டருக்கு யூஸ் பண்ணலாம். இப்போது டெமோ பார்க்கலாம். அதனால் பிரமிட் ஷேடில் 2 வைப்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 பக்கமுமே நமக்கு மாவை தள்ளி விடுறதுனால ரொம்ப ஈஸியாக அரைச்சிருது. சீக்கிரமே டைம் ரொம்பவே கம்மியாக இருக்குதுன்னு சொல்லலாம். நான் ப்ரீவியஸாக யூஸ் பண்ண கிரைண்டர் பார்த்திங்கன்னா, ஒரு கை அரிசி போட்டோன்னாலுமே அடுத்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அது அரைய தான் நான் அடுத்து அரிசி போடுற மாதிரி இருக்கும். இது அப்படி இல்லை. எவ்வளோ அரிசி போட்டாலுமே கொஞ்சம் தண்ணி ஊற்றாமலே அது நல்லா சுற்றுது. அது எனக்கு பார்க்கவே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதோட மூடி, அது பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி மூடியை திறக்காமலே தண்ணி ஊற்றுறதுக்கு வசதியாக அதில் ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க. அரைக்கிறப்ப சவுண்டுமே ரொம்பலாம் இல்லை. ஆனால் இதில் ஒன்றே ஒன்று என்னென்னா, உங்களால் கை வச்சு உள்ளே மாவு தள்ளி விடணுன்னா அது முடியாது. ஏன்னா 2 சைடும் வைப்பர் இருக்கனால உங்களுக்கு ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா, மாஸ்டர் செஃப் ஜார் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு இந்த அடாப்டர் யூஸ் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா அதில் ஃப்ரண்ட்டுன்னு எழுதியிருப்பாங்க. அது உங்களை ஃபேஸ் பண்ணுற மாதிரி மாட்டிக்கோங்க அந்த அடாப்டரை. அதுக்கு மேலே இப்போ ஜார் ஃபிட் பண்ணியாச்சு. சைடில் லாக் இருக்கும், அது கரெக்டாக லாக் ஆகிற மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. இது கிரேட்டிங் பிளேட். இதில் இந்த இந்த லாக்கில் கரெக்டாக உட்கார மாதிரி வச்சு மாட்டுங்க. அது கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும், ஸோ பார்த்து மாட்டுங்க. பிளேடை நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் அதோட மூடியையும் லாக் கரெக்டாக செட் ஆகிற மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு எடுத்துக்கிட்ட பீட்ரூட் இதில் போட்டு எப்படி க்ரியேட் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஹோல்ஸ் வழியாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டை வச்சுக்கலாம். நான் கட் பண்ணுறது தெரியணுன்றக்காக ஒரு பீஸ் மட்டும் சும்மா வைக்கிறேன். இது நம்ம 2-3 பீஸ் சேர்த்தாப்புலே வச்சுக்கலாம். இப்போ இந்த மெஷரிங் கப் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம அதை வெஜிடபிளை புஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப சீக்கிரமே ரொம்ப அழகாக சீவி கொடுத்துருச்சு. இப்போ பீட்ரூட் துருவல் ரெடி ஆயிடுச்சு.
வேஸ்ட்லாம் ரொம்ப இல்லை, நல்லா அழகாக சீவி இருந்துச்சு. ஏதோ வந்து பீட்ரூட் நூடுல்ஸ் மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் நீளமாக நல்லா இருந்துச்சு. நான் என்னோடய டெமோ எப்படி இது பண்ணியிருக்கேன்னா, எந்த வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்கு நான் அதிகமாக டைம் எடுக்கிறேனோ அந்த வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணி தான் காமிச்சிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்லைசர் பிளேடு போட்டிருக்கேன். அதே மாதிரி தான் ஃபிட் பண்ணிவிட்டு இப்போ நான் பீன்ஸ் வந்து 2 சைடும் வந்து காம்பை கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். நல்லா ஃபுல்லாக வந்து அதில் வந்து பீன்ஸ் வந்து வச்சுக்கோங்க. டைட்டாக இருக்கிற அளவுக்கு ஃபுல்லாக செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு பட்டன் ஆன் பண்ணிங்கன்னா பீன்ஸ் வந்து ஸ்லைஸ் பண்ண ஆரம்பிச்சிரும். இது வந்து ரொம்பவே நைஸாக வருது, ஏன்னா ஸ்லைசர்னால நைஸாக இருக்குது. நம்ம நைஃப் வச்சு கட் பண்ணுற மாதிரி பீஸாக வராது. பட் எனக்கு வந்து பீட்ரூட் கேரட் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குன்றதுனால எனக்கு இந்த ஸ்லைசரில் வந்து இதை கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருந்துச்சு. பாருங்கள், நல்லா தின்னாக கட் பண்ணியிருக்கு. ஸோ கொஞ்சம் நேரம் தான் நமக்கு வந்து நல்ல நிறைய காய்கறிகளை வந்து சட்டுன்னு நறுக்கிடலாம். அடுத்து கேரட்டும் அது மாதிரி தான் தோல் சீவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து குட்டியாக வேணுமோ அது மாதிரி கீரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பீன்ஸ் வச்ச மாதிரியே கேரட்டையும் வச்சுட்டு ஸ்லைசர் பிளேடில் வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஆட்டா நீடிங், கோதுமை மாவு இதில் எப்படி பிசைகிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி மாவு பிசைகிறதுக்குள்ள நீடர். இந்த பிளேடை வந்து நம்ம மாட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம மெஷரிங் கப்பில் மாவு மெஷர் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மெஷரிங் கப்பில் 2 கப் எடுத்திருக்கேன். 3/4 கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அளவு, இல்லைன்னா ரொம்ப தண்ணியான மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மாவை ஆட் பண்ணிவிட்டு உப்பும் எண்ணெயும் தேவையான அளவு போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை சுற்ற விடுங்க. அப்போ தான் மாவோட உப்பு கொஞ்சம் மிக்ஸ் ஆகும். உப்பு கொஞ்சம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 to 3 மினிட்ஸில் ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி மாவு ரெடி ஆயிரும். கையில் ஒட்டாமல் மாவு பிசைகிறத விட இந்த மாவு வந்து ரொம்பவே சாஃப்டாக வந்துச்சு. சப்பாத்தி நல்லாவே சாஃப்டாக இருந்துச்சு. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான நீடர் தான். இப்போது கிரைண்டருக்குள்ளேயே நீடர் இருக்குது. பட் வந்து அந்த ட்ரம்மை நம்ம அவ்வளோ பெருசு நம்ம வந்து கழுவுறது கஷ்டமாக இருக்கும். பட் இது சின்ன இதனால நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா சிட்ரஸ் ஜூஸர். இது வந்து ஃபில்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் சைட் லாக் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ஜாரோடு சேர்த்து மாட்டிக்கணும். மாட்டிட்டு இந்த கப் மாதிரி இருக்கிறத மேலே வச்சுட்டு நம்ம ஜூஸ் புளிய ஆரம்பிச்சிடலாம். பழத்தை வந்து கொஞ்சம் சைடாகவே வச்சு இது பண்ணுங்கள். அப்போ தான் சைடில் இருக்கிறது எல்லாமே நல்லா கவர் ஆகி ஜூஸ் நல்லா கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ப்ரீத்தி ஆஸ்ட்ரா எக்ஸ்பர்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையான்னு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாலை பொழுது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.